யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இந்த குளிர்காலத்தில் குழந்தைகளுக்கு சாதாரணமாக சளி தொல்லை, மூச்சு திணறல் இதெல்லாம் இருக்கும். இதுக்கு ஒரு எளிய வைத்தியம் என்னென்னா, ஓமவல்லி இலை எங்கே பார்த்தாலும் எல்லார் வீட்லேயும் இருக்கும் பெரும்பாலும். அந்த ஓமவல்லி இலைகளை ஒரு 5 இலையோ அல்லது 7 இலையோ பறித்து அதை மிதமான வெந்நீரில் அந்த இலைகளை போட்டு அதிலேருந்து ஆவி வரும். அதை பிள்ளைங்கள முகரச் செய்யணும். அந்த முகர்றப்போ ஒரு போர்வையாலையோ எதையோ போட்டு அந்த பிள்ளைங்கள லேசாக அந்த ஆவி வெளியில் போகாத அளவுக்கு அவங்க முகத்தில் அடிக்கணும். அவங்க அதை முகரணும். ஒரு 2 அல்லது 3 நிமிஷம் முகர்ந்தால் போகிறோம். அதுக்கு மேலே ரொம்ப வேண்டியதில்லை. அது ஈஸியாக விடுபடலாம். ஒரு காசு இல்லாத, செலவில்லாத ஒரு எளிய வைத்தியம் இது.